ஹே கைஸ், நான் தான் உங்கள் சரோ. இன்றைக்கி வந்து ஒரு மினி ட்ரைபேட் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ட்ரைபேடை நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே போய் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த ட்ரைபேடை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதான் பார்த்திங்கன்னா நம்மளோட மினி ட்ரைபேடோட பாக்ஸ். இந்த மாதிரி ரெக்டாங்கிள் பாக்ஸில் தான் தராங்க. நல்லா பாக்ஸில் வந்து நல்லா டீட்டெயில்டாக தராங்க. பார்ட்ஸ் நேம் என்ன, அதை எப்படி ஃபோல்ட் பண்ணுறது, வெயிட் எவ்வளோ. இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்த ட்ரைபேட்ஸ்லாம் தான் சும்மா தான் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. இதில் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி கவரில் தனியாக மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட மினி ட்ரைபேடை எடுத்துடலாம். ஸோ இதான் பார்த்திங்கன்னா நம்மளோட மினி ட்ரைபாட். செம்ம நீட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு கம்மினாலும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மொபைல் ஹோல்டரோட கவரை பிச்சுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஸ்மூத்தாக நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி மெட்டீரியல் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மொபைல் ஹோல்டரை ட்ரைபாடோட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஜஸ்ட் இப்படி சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா லாக் ஆயிரும். அவ்வளோதான், நம்ம மொபைல் ஹோல்டரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு இதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்துடலாம். இது மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோ லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 1 kg வரை தான் லோட் பண்ணும். நீங்கள் வந்து பெரிய டிஎஸ்எல்ஆர் கேமராலாம் இதில் லோட் பண்ண முடியாது. இந்த மினி ட்ரைபாடோட மேக்ஸிமம் ஹைட் பார்த்தீங்கன்னா 7.87 இன்ச் கொடுத்துருக்காங்க. மொபைல் ஹோல்டர் இல்லாமல் இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 5.11 இன்ச் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபோல்டட் ஹைட் பார்த்தீங்கன்னா 8.46 இன்ச் கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 141 கிராம். நீங்கள் வந்து ஈஸியாக எங்கே வேணாலும் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த ட்ரைபாடோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இதோட ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிப் ரப்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நல்லா கிரிப்பாக இருக்கணுன்றதுக்காக இந்த ரப்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து 3 லெக் பேஸ் கொடுத்துருக்காங்க. பால் ஹெட்டில் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் ஸ்க்ரூ கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து 2 லெக் செக்ஷன் கொடுத்துருக்காங்க. 1, 2 இந்த 2 லெக் செக்ஷன் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. புஷ் பட்டனோட 5 செக்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5. ஸோ மொபைல் ஹோல்டரில் வந்து 2 நட்டு கொடுத்துருப்பாங்க. 1, 2 நீங்கள் நார்மலாக இந்த நட்லேயே மாட்டிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த நட்லேயே மாட்டிக்கலாம். இந்த நட்டில் அதே மாதிரி தான் லாக் ஆயிரும். அவ்வளோதான். அப்புறம் இந்த நட்டை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்கை டைம் லேப்ஸ்லாம் எடுக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வச்சுட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் உங்களுக்கு எதுக்காக தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி ஷார்ட்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த நட்டை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்ஸு அப்புறம் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ட்ரைபேடில் வந்து 360 டிகிரி பேனாரமிக் ரொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிட்டு இப்படி 360 டிகிரிக்கு நீங்கள் சுற்றிக்கலாம். அது மட்டும் கிடையாது, 95 டிகிரிக்கு நீங்கள் டில்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிட்டு இங்கே ஒரு கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஜஸ்ட் இப்படி போட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து யூடியூப் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த 95 டிகிரி டில்ட் மூலியமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மினி ட்ரைபாட் எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறையா வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. திங்ஸ் எல்லாம் வச்சு கார் டயரில் வந்து ஏற்றுவாங்க. அந்த கார் கிரஷ் வீடியோஸ்க்கெலாம் இந்த ட்ரைபேடை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேர் இந்த ட்ரைபேடை வச்சு தான் அந்த கார் கிரஷ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நீங்கள் வந்து விளாக் எடுக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக அப்படி வச்சுட்டு பேசிக்கிட்டே நீங்கள் விளாக் எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் விளாகராக இருந்தால் கூட இந்த மினி ட்ரைபேடை நீங்கள் வாங்கலாம். நான் கூட இனிமேல் இந்த ட்ரைபேடை வச்சு தான் விளாக் எடுக்க போகிறேன். ஸோ இப்போ என்னோட நார்மல் ட்ரைபேடை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சைஸ் கூட. நீங்கள் வந்து விளாக் ரொம்ப நேரம் அப்படி பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கை கடுத்துரும். எனக்கே நிறைய டைம் கடுத்துருக்கு. இதை வச்சு யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப சின்னது, பிடிக்கவே நல்லா ஈஸியாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, பிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குது. எடுத்துகிட்டு நீங்கள் ஜஸ்ட் இப்படி எடுத்துகிட்டு பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் இதோட குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. நல்லா ஸ்மூத் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. கையில் பிடிக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ வந்து என்னோடய மொபைலை வந்து என்னோடய மினி ட்ரைபேடில் மாட்டிருக்கேன். இப்போ நடந்து போகிறேன். அதோட ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ என்னோடய மொபைலை வந்து கையில் தான் பிடிச்சிருக்கேன். அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து நடந்து போகிறேன்.